இந்த பதிவு தம்பி குட்டி வடிவேலு லவ் பண்றாப்ல, அந்த பொண்ணு அவரை லவ் பண்ணுது, அவங்க பாத்துக்கிறாங்க. உங்களுக்கு என்னடா பிரச்சனை? சில பல முன்னாடி தான் இந்த பதிவு. தம்பி குட்டி வடிவேலு லவ் பண்றாப்ல, அந்த பொண்ணு அவரை லவ் பண்ணுது, அவங்க பாத்துக்கிறாங்க. உங்களுக்கு என்னடா பிரச்சனை? இதுல உங்களுக்கு என்ன, நாசமா போறாங்க, லவ் பண்றாங்க, என்னமோ பண்றாங்க, உங்களுக்கு என்னடா பிரச்சனை? அவனா இது ஒரு பிரச்சனைன்னு வந்து ட்ரோல் பண்ணிங்கன்னு வந்து உக்காந்துன்னு இருக்காங்க. அவனா ட்ரோல் மட்டும்தான் பண்ண முடியும், உங்களால ஒளிஞ்சுக்கின்னு எழுதி மட்டும்தான் போட முடியும். உங்களால வந்து ஆம்பளைங்களா இருந்தால் உங்களால வந்து மூஞ்சி காமிச்சு வீடியோ போட முடியுமாடா? அவனா எவன் கடிப்பானோ ட்ரோல் பண்ணலானே உக்காந்துன்னு இருக்கானுங்க. ஏண்டா நாட்டுக்கு இது ரொம்ப முக்கியமாடா? அவனை கேமராவை தூக்கிட்டு வந்துடுறானுங்க. ஏண்டா நாட்டுக்கு இது முக்கியமாடா? அவன் நாட்டில் எவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்கு, இது ஒரு பிரச்சனையாடா? உங்கள் வேலையை போய் பாருங்கடா. மூஞ்சி காமிச்சு வீடியோ போடுறதுக்கு வக்கில்ல, இதில் வேற வந்து ட்ரோல் பண்ண வந்துட்டானுங்க. அறுத்து கிழிச்சு விடுவேன் மஞ்சமாக்கானுங்க. ஐயோ மானங்கிட்ட நாயிங்களா, பரதேசி நாயிங்களா, அசிங்கம் பிடிச்ச நாயிங்களா, என் மேலே கோவனா, என் மேலே காமிக்க வேண்டியதுதான்டா. ஏண்டா நான் சாப்பாட்டுக்கு போயிட்டு வந்து பார்க்கறதுக்காட்டி என் கடையாண்ட கல்லெல்லாம் தூக்கி சட்டர் மேலே அடிச்சிருக்கானுங்க. மானங்கிட்ட பயிலுங்களே, அது நான் மட்டும் இருந்ததுன்னா அந்த செங்கல்லாம் தூக்கி ஒதுக்கி வச்சுருப்பேன். உனங்களா சட்டரெல்லாம் நொறுங்கி போயிச்சிடாரு, டேபிளாக 2000 செலவாக போகிறோம். இதில் வேறு எங்கள் அம்மா வந்து டக்குன்னு வந்து அந்த சமயத்தில் வந்து பார்த்துருச்சிடா. ஏற்கனவே வீடியோ பண்ணுறது பிடிக்காமல் டெய்லி சண்டை போட்டுக்கிட்டு அந்த கேப்பில் வந்து நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். இதை வேறு எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சு கழுவி கழுவி ஊற்றுதுறேன். சண்டை தாங்க முடியாமல் படுறேன். ரேஷன் கடை சந்தில் வந்து நின்றுட்டு உன்னை கிழிச்சிட்டு இருக்கேன். மானங்கட்டுற நாயங்களை என் மேலே கோனா, என் மேலே காமிக்க வேண்டியதான்டா. மானங்கட்டிங்களா அறுத்து கிழிச்சு போடுவோம், தக்காளி ஜூஸை புழிஞ்சிடும். மானங்கட்டி எவன் என் மேலே காமிக்கணும்? ஆம்பளைங்கடா பொட்டா பசங்களா, வாத்தாடே செருப்பு பிஞ்சு போயிருந்தா.